Hi friends, இன்னைக்கு ஃப்ரிட்ஜ் தாங்க க்ளீன் பண்ண போகிறேன். நான் சொல்கிற டிப்ஸை ஃபாலோ பண்ணி நீங்கள் க்ளீன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திங்ஸ் எல்லாம் கம்மியாக இருக்கும் போது க்ளீன் பண்ணிங்கன்னா ஃப்ரிட்ஜ் க்ளீன் பண்ணுறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். நான் க்ளீன் பண்ண எடுத்துக்கினது ஹாட் வாட்டரில் பேக்கிங் சோடா கொஞ்சம், லெமன் கொஞ்சம், அப்புறம் கொஞ்சமாக விம் சோப்பு போட்டு நான் மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். ஃபஸ்ட்டு ஃப்ரிட்ஜ் ஆப்ரேட்டு உள்ளே இருக்கிற திங்ஸ் எல்லாம் வெளியே எடுத்து வச்சுக்கணும். ஏன்னா நம்மளோட சேஃப்டி முக்கியம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணால் கிளாஸ் ட்ரேலாம் ஃபஸ்ட்டு எடுத்து நீட்டாக கழுவி வச்சுக்கிட்டேன். அப்போ தான் ஃப்ரிட்ஜ் க்ளீன் பண்ணும்போது இது நல்லா காஞ்சிடும். அதுக்கப்புறம் பக்கெட்டில் ஹீட் வாட்டர் எடுத்துக்கிட்டு கல்லுப்பு கொஞ்சம், லெமன் கொஞ்சம் புழிஞ்சு விட்டு டோரோட ரப்பர் கலட்டி நான் அதில் ஊற வச்சுருக்கேன். நல்லா ஊறினதுக்கப்புறம் நமக்கு கழுவுறதுக்கு இது ஈஸியாக இருக்கும். ஃப்ரிட்ஜோட ரப்பர் ஊற வச்சதுக்கப்புறம் ஒவ்வொரு கிளாஸ் ட்ரேவாக எடுத்து க்ளீன் பண்ண போகிறேன். ஃப்ரிட்ஜில் கொஞ்சம் கரை அதிகமாக இருக்கிறதுனால நான் பாத்திரம் தேய்க்கிற ஸ்க்ரப் வச்சு யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணுறேன். ரொம்பலாம் அழுத்திலாம் தேய்க்கக்கூடாது, ஸ்க்ராட்ச் விழுந்துடும். லைட்டாக தேய்ச்சா போதும். அதுக்கப்புறம் காட்டன் துணி வச்சு தண்ணியில் டிப் பண்ணி லைட்டாக துடைக்கணும். ஒரு டைமுக்கு 3 டைம் நான் துடைப்பேன் எப்பயுமே. இப்போ ஃப்ரிட்ஜோட ரப்பர் நம்ம ப்ரஷ் போட்டு அந்த இடுக்கில் இருக்கிற பூஞ்சையெல்லாம் நல்லா க்ளீனாக வந்துடும். ஃப்ரிட்ஜ் டோரோட ரப்பரை கரெக்டாக ஃபிட் பண்ணிக்கணும். இல்லைனா டோர் ஒழுங்காக க்ளோஸ் ஆகாது. கூர்மையான ஆயுதத்தை வச்சுலாம் நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. சாஃப்டாக தான் ஹேண்டில் பண்ணணும். ஃபைனலாக ஃப்ரிட்ஜில் இருக்கிற கிளாஸ் ட்ரேலாம் எடுத்து தொடச்சி நீட்டாக உள்ளே வச்சாச்சு. அரேஞ்ச் பண்ணி எந்தெந்த பொருள் எங்கெங்கே இருக்கோ அந்தந்த பொருள் அங்கே வச்சாச்சு. நீங்களும் இந்த மாதிரி ஃப்ரிட்ஜை ஈஸியாக க்ளீன் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.